பார்த்த ஒரு ரியல் இன்சிடென்ட்டோட தாக்கம் தான் இந்த கதை எழுதுறதுக்கு. ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டு படம் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்த ஒரு இன்சிடென்ட்டு இதே கொல்லிமலையில் தான் ஃபால்ஸ்க்கு போகிறதுக்கு வந்து ஒரு 1000 ஸ்டெப்ஸுக்கு மேலே இருக்கும். அந்த ஸ்டெப்ஸில் நான் ஆக்சுவலி அங்கே வந்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்காக தான் போயிருந்தேன். அப்போ வந்து ஒரு மார்னிங் போயிட்டு ஒரு கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஒரு 200 ஸ்டெப்ஸுக்கு கீழே போய் உட்காந்துட்டு சும்மா ரைட் பண்ணுறதுக்காக உட்காந்துட்டு ஒரு அம்மா அந்த மார்னிங்லேயே வந்து அந்த ஸ்டெப்ஸ் ஏறி கிராஸ் பண்ணி போனாங்க. ஒரு 40 இயர்ஸ் இருக்கும். அப்போ அவங்க வேகமாக போகும்போது ஏதோ ஒரு பதட்டமாக இருந்தாங்க. பட் நான் போனதே வந்து ஸ்கிரிப்ட் எழுதிருக்கேன். அந்த அம்மா போனோடனே ஒரு மாதிரி இருந்துச்சு, ஏன் இந்த டைமில் ஒருத்தர் இப்படி போகிறாங்களே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க போய் கொஞ்சம் நேரம் கழிச்சு திரும்பவும் நான் வந்து அப்படியே யோசிச்சு எழுதிட்டு இருக்கும்போது போய் ஒரு 1/2 hour 45 minutes கழிச்சு அவங்க வந்து ஒரு 12 வயசு பொண்ணு, ஒரு 25-30 வயசுக்குள்ள ஒருத்தர் நல்லா திரகாத்திரமாக தர்சன் மாதிரி ஹைட் வெயிட்டாக ஒருத்தர், இந்த 3 பேரும் திருப்பி போனாங்க. போகும்போது இப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு ஏதோ ஒரு சீரியஸாக, ஆனால் என்னன்னு தெரியல, அவங்கள்ட்ட கேட்குற மாதிரி என்ன இல்லை, அவங்க அந்த மைண்ட் செட்லையும் இல்லை ஓடிட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணும் அந்த அம்மாவும் அழுதுகிட்டே போனாங்க. அதுக்கப்புறம் ஒரு 1 hourக்கு அப்புறமா அவர் வந்து ஒருத்தர் தோளில் தூக்கி போட்டு வந்தார். தோளில் தூக்கி போட்டு வரும்போது அப்போ தான் வந்து நிறைய ஸ்டெப்ஸ் ஏற முடியாது, ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 10 ஸ்டெப்ஸ்க்கு மேலே இருக்கேன். அந்த அவர் வந்து ஒரு கால் ஃபுல்லாகவே துணி சுற்றிருக்கு, பிளட்டு ஃபுல்லாக, அந்த துணி ஃபுல்லாகவே பிளட்டாக இருக்குது. அப்போ பார்க்கும்போது அவரோட கால் வந்து கட்டாகி இப்படி 2 பொழந்துருக்கு. எனக்கு பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவருக்கு வந்து ஃபுல் எனர்ஜி இல்லை. அவர் எவ்வளோ நேரம் அவர் கஷ்டப்பட்டாரோ ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட மயக்க நிலையில் தான் அவர் அந்த இது பிடிச்சிட்டு அப்படியே நிற்கிறார், ஒரு காலில் நிற்கிறார். அப்புறம் இவங்களை தூக்கிட்டு நான் தான் இன்னும் ஒரு 200 ஸ்டெப்ஸ் இருக்குது, அதுக்கு மேலே போகணும். அதுக்கப்புறம் சமதளத்துக்கு போனோடனே அவர் அங்கேருந்து பஸ்ஸு வர இடத்துக்கு கொண்டுட்டு போகணும். அதுக்கப்புறம் பஸ் வரணும், அதுக்கப்புறம் அவரை கீழே கொண்டு போகணும் ட்ரீட்மெண்ட். ஆக்சுவலி நாமக்கல்லையே அந்த மாதிரியான ஒரு அந்த சுச்சுவேஷனில் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு நாமக்கல்லையே கூட அவ்வளோ அவைலபிலிட்டி இல்லை. அங்கே இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா கோயம்புத்தூர் அந்த மாதிரி தான் போவாங்க, சேலம் அந்த மாதிரி. எனக்கு ரொம்ப நான் எழுத போன ஸ்கிரிப்டை விட்டுட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த சம்பவமே. நான் பார்க்கும்போதே 2 hours மேலே ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் அவங்க மேலே போய் அவங்க போயிட்டு அந்த நாமக்கல்லில் போய் ரீச் ஆகணும்னா கிட்டத்தட்ட 5-6 hours 7 hours அது பஸ்ஸு வர்றதை பொறுத்து இருக்குது. இதை வந்து நான் வந்து ஜென்ரலாக கொல்லிகள்ஸை பற்றி ஒரு டிஸ்கஷன் வரும்போது அதை சொல்லுவேன். இல்லைனா ஏதாவது ஒரு இன்சிடென்ட்டு ஆக்சிடென்ட்டு இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ணும்போது இதை நான் சொல்லியிருக்கேன். இதை நான் ஸ்கிரிப்டாக எழுதணும்னு அப்போ நினைக்கல. இந்த லாக்டவுன் டைமில் உள்ளே இருக்கும்போது நம்மளாம் என்ன நினச்சோம், நமக்கு பயங்கரமான ஒன்று இருக்கும், ஹார்ட்டு போனால் ஹார்ட்டை மாற்றிக்கலாம், கிட்னியை மாற்றிக்கலான்ற ஒரு வசதியான ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது நம்ம எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே எல்லாத்தையுமே லாக் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு யாருக்குமே தெரியாத ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாலும் அப்போ இந்த இன்சிடென்ட் என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணிச்சு. எல்லாம் இருக்கிற இடத்துல இருக்கும்போதே நமக்கு ஒன்றும் இல்லை, இப்போ அவங்களுக்கு வந்து எதுவுமே இல்லை, அப்படி இருக்காங்களே அப்படிங்கும்போது அதை அந்த அவங்களோட வழியை சொல்லணுன்னு நம்ம பெயின் ஃபீல் பண்ணும்போது எனக்கு தோணுச்சு. அப்போ தான் அதை வந்து நான் 2020 தான் அந்த ஸ்கிரிப்டை ரைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்போ தான் எனக்கு வந்து ஆர்ட்ஸ் மீடியாவை காண்டாக்ட் பண்ணாங்க, ராஜும் சக்ரா சாரும். அப்போ நான் அவங்கள்ட்ட சொன்னேன், அதான் அவங்களுக்கு இருந்தது வந்து ஒரு பட்ஜெட் லிமிட்டேஷன் இருந்தது. ஸோ அதுக்குள்ளே ஒரு படம் பண்ணலாங்கும் போது அவங்களுக்கு 2 லைன் சொன்னேன். 2 லைன் சொன்னோடனே அவங்களுக்கு இந்த லைன் பிடிச்சிருந்தது. மேபி சக்ரா சாருக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, அவர் வந்து குன்னூர் ஒரு ஹில் ஸ்டேஷனில் இருக்கிறதுனால மேபி அவருக்கு உடனே அது கனெக்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து படமாக வந்தது. அப்புறம் இதை படமாக எடுக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டோம். ஏன்னா அந்த கொல்லி ஹில்ஸில் வந்து நாங்கள் தான் ஃபஸ்ட் டைம் ஒரு ஃபுல் ஃபிலிம் எடுத்துருக்குறோம். அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ஷூட்டிங்லாம் நடந்திருக்கு, எந்த படமும் வரல, கம்ப்ளீட் பண்ணல. நாங்கள் தான் ஃபஸ்ட் டைமும் கொல்லிமலையில் பேக்ட்ராப்பில் எடுத்திருக்கோம். அங்கே வாழ்கிற மக்கள் ரொம்ப அன்பானவர்கள், அதை என்ன சொல்லலாம், அவங்களோட இன்னோசென்ஸ் இருக்குல்ல, அதுதான் அந்த ஸ்கிரிப்டுக்குள்ளே எழுதுனது. நான் திரும்பவும் இதை ஸ்கிரிப்ட் எழுதிட்டு நான் திரும்பவும் அங்கே போனேன். இதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு இன்டலெக்சுவலாக ஒன்று பண்ணிடக்கூடாது, ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பண்ணிடக்கூடாது, கிளவராக அந்த மக்கள் யோசிச்சாங்கன்னு ஒன்று பண்ணிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தேன். ஏன்னா அந்த மக்களுக்கான அவங்க யோசித்தா எவ்வளோ யோசிப்பாங்களோ அவ்வளவுதான் நான் அதுக்குள்ளே லிமிட்டேஷன் வச்சுக்கிட்டு அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் அந்த ஸ்கிரிப்டை ரைட் பண்ணேன். அவங்களோட இன்னோசென்ஸ் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அவங்களோட பெயினையும் நான் ரொம்ப கரெக்டாக சொல்லிட்டு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். இது கொல்லிமலைக்கான கதை மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கிற எல்லா மலைவாழ் மற்றும் பழங்குடி மக்களுக்கான பெயினை சொல்கிற படம். அதுக்கு நான் கொல்லிமலையை வந்து அந்த லொக்கேஷனை நான் பயன்படுத்திக்கிட்டேன். ஒரு ஸ்கூல் இருந்தது, இந்த ஸ்கூலை வந்து ஹாஸ்பிட்டலாக காட்டலாமா அப்படின்னு பார்க்குறதுக்காக காரை கீழே நிறுத்திட்டு மேலே ஏறி போய் பார்க்கும்போது கேட் பூட்டி இருந்தது. அப்போ உள்ளே பார்க்க முடியல. ஆனால் ஒரே ஒரு பையன் மட்டும் ஒரு 10-11 இயர்ஸ் இருக்கும். அந்த பையன் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு ஒரு பேக் வச்சுட்டு உட்காந்துருந்தான். நாங்கள் அவனை பார்த்துட்டோம், ஆனால் அவனை பற்றி பேசல, எதுவும் இல்லையே, திறக்கிறதுக்கு ஆள் இல்லையே நினச்சிட்டு இருக்கும்போது கிளம்பலான்னு போகும்போது அந்த பையன் கேட்டான் என்னன்னா,
இல்லை அது உள்ளே பார்க்கணும், நாங்கள் அது மாதிரி ஷூட்டிங் பண்ண வந்திருக்கிறோம் அப்படின்னோடனே அந்த பையன் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு உள்ளே பார்க்கணுமா நாமன்னா அவனே பேக் உள்ள கையை விட்டு கீ எடுத்தான். ஒரு 10-11 வயசு பையன் அந்த ஸ்கூலோட கேட் கீ அவன்கிட்ட தான் இருக்குது, அந்த ஸ்கூலோட கீயே அவன் தான் இருக்குது. அவன் திறந்து எங்களுக்கு அந்த ஸ்கூலை காமிச்சான். ஸோ இன்னும் அங்கே வந்து ஸ்கூல் இருக்குது, ஆனால் அதுக்கு கரெக்டாக ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஆனால் அதுக்கான அவங்களுக்கு சரியான டீச்சர்ஸ் இல்லை, சரியான டாக்டர்ஸ் இல்லை. இன்னும் சில ஹில்ஸில் வந்து ஹாஸ்பிட்டலே இல்லை. நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆக்சுவலி நீங்கள் ரோலிங் டைட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நடந்த எல்லா விஷயங்களையும் நான் அதை அப்படியே ரோலிங் டைட்டில் வந்து சொல்லியிருக்கோம். மிஸ் பண்ணாமல் ரோலிங் டைட்டில் கூட பாருங்கள், அது வந்து ரோலிங் டைட்டிலையும் ஒரு கதை சொல்லியிருக்கோம். இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். டிசம்பர் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படம் கண்டிப்பாக உங்களை ஏமாற்றாது, கண்டிப்பாக யோசிக்க வைக்கும். இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். சார் இதில் சார் எங்கே எப்போது மாதிரி ஒரு லவ் படம் எடுத்துட்டு இப்போ வரைக்கும் மறக்க முடியாத படம். இந்த படத்தில் லவ்க்கான எலிமெண்ட்ஸ்லாம் இருந்தோம், லவ்வோ டூயட்டோ வைக்காம படத்தை எங்களை லவ் பண்ண வச்சுட்டீங்களே, அது எப்படி? அது திட்டமிட்டே பண்ணீங்களா? திரும்ப தர்ஷன் மாதிரி ஒரு லவ்வபுள் பாய், மகிமா நம்பியர் மாதிரி ஒரு சாமிங்கான கேர்ள் இருந்தோம். படம் கண்டென்ட் மாறிடக்கூடாது, வேறு இடத்துக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணியே பண்ணது தான். ஆமாம் சார், ஏன்னா இந்த மாதிரி கதையில் கண்டிப்பாக வந்து லவ் வைப்பாங்க. ஏன்னா ஒரு யங் பேர் இருக்காங்க, மகிமா நம்பியார், தர்ஷன் இருக்கும்போது கண்டிப்பாக அதுக்குள்ளே லவ் இருக்கும். ஆனால் நான் அந்த ஸ்கிரிப்டை ரைட் பண்ணும்போதே அப்படி வந்து நடந்துடக்கூடாது, ரொம்ப யதார்த்தத்துக்கு பக்கத்தில் இருக்கணும்னு நினைச்சேன். அதுதான் இது. இப்படி யதார்த்தம் கண்டிப்பாக யதார்த்தத்தில் மகிமா மாதிரி ஒரு பொண்ணு அங்கே இங்கே இந்த சிட்டி லைஃப்குள்ளே இருக்கிற ஒரு பொண்ணு கண்டிப்பாக மலையில் இருக்கிற ஒரு லவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னொன்று லவ்வாக பார்க்குறதுக்கு கூட வாய்ப்பு இல்லை. ஆனால் அவங்க ஒரு நோபல் கேரக்டராக இருந்தாங்கன்னா அவங்கள பார்ப்பாங்க, அவங்கள பிடிக்கும், அது லவ் கிடையாது. ஸோ அதுதான் மீட்டராக வச்சுக்கிட்டேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கதை எழுதும்போது கண்டிப்பாக லவ் இருக்கும். அதை திட்டமிட்டு தான் நான் வந்து தவிர்த்தேன், ஏன்னா நிஜத்துக்கு பக்கத்தில் இருக்கணுங்கிறது. சார் இதில் வந்து ஃபஸ்ட்டு சீன்லேயே அந்த பாப்பா ஒன்று சூசைட் பண்ணிக்கும். ஸோ அது வந்து நீட் தேர்வில் இறந்த இது மாதிரி தான் நீங்கள் கனெக்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அது உண்மைதானா? உண்மையாலுமே சாதாரண பசங்கள் இப்போ நீட் தேர்வு வந்ததுலேருந்து அது படிக்க முடியாத சுச்சுவேஷன் தான் போயிட்டுருக்கு. ஸோ அதையும் உணர்த்துறீங்களா? ஏன்னா அந்த இடத்துல வந்து டாக்டரே வர முடியல, படிப்பு எப்படி அங்கே போகும் அப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸ் இருக்குது. எஸ், அதான் நீட்டை தான் சொல்கிறோம். ஆனால் நமக்கு வந்து சென்சாரில் நீட்டுன்னு சொல்ல முடியாத இது இருக்குது. ஏன்னா அதை நான் எழுதும் போதே நீட்டுன்னு எழுதலை. அதுக்கு முன்னாடி ராங்கியில் நான் வந்து சென்சார்னால நிறைய சென்சார் பண்ணாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு சென்சார்கிட்ட நம்ம மாட்டிடக்கூடாது. அப்போ எழுதும் போதே தெளிவாகிடுச்சு. ஒரு எக்ஸாம்னு சொன்னால் எல்லாருக்குமே ஒரு புதுசாக ஒரு எக்ஸாம் வந்துச்சு, அது புரியலன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிடும். வேறு ஸ்டேட்டை பற்றி எனக்கு தெரியல, தமிழ்நாட்டு மக்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். அதனால் நம்ம லாஸ்ட் இயர் கூட எவ்ரி இயர் நம்ம வந்து லாஸ்ட் இயர் கூட வந்து அதை எப்படி சொல்லணும்னா, ஒரு அப்பா ஒரு பையனை மோட்டிவேட் பண்ணுங்கிறது ரொம்ப மஸ்ட். ஆனால் மோட்டிவேட் பண்ணு அந்த பையன் முடியலன்னொன்னே அப்பாவை வந்து நம்ம இவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாரு, அவர் நம்பிக்கையை நம்ம காப்பாற்ற முடியலையேங்கிறது மாதிரி சூசைட் பண்ணிட்டாங்க. அது இந்த படத்தில் வந்த அமுதா கேரக்டர். ஒரு என்னன்னா ஒரு அப்பாவோட ஆசையை நிறைவேற்ற முடியாத ஒரு பையன் சூசைட் பண்ணிக்கிறான். ஆனால் ஒட்டுமொத்த ஊரே ஒரு நம்பிக்கை வச்சுருந்துச்சு. அந்த பொண்ணோட அந்த புக்ஸ் எல்லாம் கொடுத்ததுன்னு இருக்குல்ல, அப்போ அந்த ஊரே அந்த பொண்ணை அப்படி நம்பும் போது அதால் தாங்கிக்க முடியல. ஆனால் அதில் என்ன இருந்ததுன்னா, அந்த அப்பாவும் சூசைட் பண்ணிட்டாரு இல்லை. இது ரொம்ப நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அது எல்லாமே அன்னைக்கு ஒரு போஸ்ட்டு லைக்கு போட்டு கமெண்ட்ஸ் போட்டு போயிடுறோம். ஆனால் அது ரொம்ப பெயினாக இருக்குது. ஸோ சென்சாரில் மாட்டாமல் வரணுங்கிறதுக்காக அதை நீட்டை தான் நான் அதில் மீன் பண்ணேன். தமிழ் உணர்வுன்னு வைக்கிறது சொல்கிற டேரக்டருங்களை விட நீங்கள் அந்த கேரக்டருக்கு அமுதா, அப்புறம் அந்த குழந்தைக்கு முத்துலட்சுமின்னு வச்சிங்களே, அது என்ன உள்ளுக்குள்ளார இருக்கிறது அப்படி சொல்லிட்டு இருக்கிற பல பேரை விட இதில் எங்களுக்கு அந்த உணர்வு புரியுது. நீங்கள் ஆனால் அப்படிலாம் ஒரு பேட்டியோ இதுவோ கொடுத்தது கிடையாது. அதுவும் அதே மாதிரி இந்த லவ் வேணாங்கிற மாதிரி பிளான் பண்ணி. ஆமாம் சார், ஆக்சுவலி நான் வந்து ஒரு டைரக்டரு, ஒரு ரைட்டரு. நான் என்னோட படைப்புகளில் தான் அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். மைக்குக்கு முன்னாடி நின்று நான் அரசியல் பேசுகிறத விட என்னோட படைப்புகளில் அரசியல் இருக்கணும்னு நினைக்கிறேன். நான் ஒரு நாள் மைக்குக்கு முன்னாடி நின்று அரசியல் பேசுனது கிடையாது. ஆனால் ராங்கி மாதிரி ஒரு அரசியல் படத்தை வேறு யாரும் பண்ணல. நான் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் பேசியிருக்கேன். இந்த படத்துலையும் அரசியல் இருக்கு. இல்லை, இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் பேசியிருக்கிறீங்க. நீங்கள் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் சொல்லும் போதே தெரிஞ்சுது. அதுலேயும் டைரக்டாக வைக்காம பேர்கள் மறைச்சி வச்சிருக்கீங்க, ஃபாரின் போயிட்டு வந்தவங்க. ஸோ நீங்கள் அதில் வந்து வருஷங்கள் சொல்லும் போதே அது யாருன்னு கண்டுபிடிச்சாங்க. நான் ஆக்சுவலி சென்சாரில் எனக்கு ஒன்று கொடுத்தது என்னன்னா மியூட், அது மட்டும்தான். அவங்க பேர் சொல்லியிருந்தேன், அமெரிக்காங்கிறது கூட சொல்லியிருந்தேன். அதெல்லாம் மியூட் போட சொல்லிட்டேன். அப்போலோ ஹாஸ்பிட்டலில் விட்டீங்களோ? இல்லை சார், இது வந்து அரசாங்கம்ங்கிறது மக்களுக்கானது. மக்களுக்கு எந்த ஆட்சி வந்தாலும் காட்சி ஒரே மாதிரி தான் இருக்கு. அதான உண்மை. அதான் சார், நம்ம மக்களுக்கான குறை இருக்கிறத
நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அவ்வளோதான். மருத்துவ மாணவர்கள் வந்து 5 வருடங்கள் வந்து கிராமத்துல பணி செய்யணும் அப்படின்னு ஒரு சட்டத்திட்டமா பதிவே பண்ணாம இருக்கீங்க. இல்ல அது நான் சொல்லியிருக்கேன். டாக்டருங்க 2 விதம் தான் இருக்காங்க. ஆனா அப்படி இருக்கு, ஒரு ரூல் இருக்கு. எல்லாருமே ரூரல்ல போய் 1 இயர் எல்லாருமே ரூரல்ல போய் 1 இயர் மஸ்ட் ஒர்க் பண்ணுங்கன்னு இருக்கு. பட் அதுக்கே டாக்டர்ஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க விருப்பப்பட்டா ஒர்க் பண்ணலாங்கிற மாதிரி அந்த லாவை மாற்றணும்லாம் பேசிட்டு இருக்காங்க. பட் இன்னொன்று நம்ம அங்கே போய் பார்க்கும்போது ஒன்று தெரியுது. அப்போ என்ன பண்ணணும்னா டாக்டருக்கு ஒவ்வொரு ப்ரொஃபஷனலுக்கும் ஒரு எத்திக்ஸ் இருக்குது. அதே மாதிரி டாக்டருன்னு வரும்போது அவங்களுக்கு ஒரு என்ன சொல்லலாம், இந்த மாதிரி மக்கள் இருக்காங்க, இந்த மாதிரி மக்களுக்கு சேவை பண்ணுங்கிற தாட்ஸ் அவங்களுக்குள்ள சொல்லணும். வெறும் எஜுகேஷன் மட்டும் அவங்கள அப்படி ஒரு சட்டம் இருக்கிறத ஃபாலோ பண்ணால் எல்லா இடத்துலையுமே மருத்துவ வசதி கிடைச்சிடும் இல்லையா? சட்டம் இருக்கு, ஆனால் அது நிறைவேற்றப்படலைங்கிறது தான். அதனால என்ன லாஸுங்கிறத சொல்றது தான் இந்த படம். தண்ணீர் விட்டு நாங்கள் வந்து பிக் பாஸ்ல நீங்கள் அழுது பார்த்துருக்கோம், இங்கேயும் அதே மாதிரி பண்ணுறீங்க. எதனால் அந்த இது எமோஷனல்? இல்லை இந்த கூகுள் குட்டப்பா அப்புறம் ஒரு மிக்ஸ் ரிவ்யூ ஒன்று வந்துச்சு. ஸோ இந்த படம் எனக்கு கொடுக்கும்போது மைண்டில் இருந்தது இந்த மாதிரி ரிவ்யூ வந்துடக்கூடாது. என்னோட 100%. ஏன்னா 2வது படத்தில் இப்படி ஒரு வாய்ப்பு அமையாது. யாருமே நம்பி கொடுக்க மாட்டாங்க. அது சரவணன் சார் கொடுத்துருந்தாரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சரவணன் சார் எங்கேயும் 100% தாண்டி ஏன்டா இவனை காசு பண்ணோம் அந்த தோட் மட்டும் சாருக்கு வந்துடக்கூடாது தான் நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டிருந்தேன். ஸோ அதை ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்க என்னை தாண்டி நான் அப்போவே நினச்சிட்டு இருந்தேன் கண்டிப்பாக எல்லோரும் கைதட்டுவாங்க அப்படின்னு. ஸோ நான் இன்பாட்டு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அது ஒரு மாதிரி உள்ளே இருந்து தவிர்க்க முடியாமல் இருந்தது. வாழ்த்துக்கள். எதுவும் மீறாமல் பண்ணியிருக்கீங்க. வாழ்த்துக்கள்.